वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम हरे हरे। हरे कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நீங்க எல்லாம் சூப்பர் ஆக்டிவா இல்லைன்னா நான் சூப்பரா தூங்கிடுவேன். ஒரு 48 ஹவர்ஸா சரியா தூக்கம் இல்லை, அதனால ஃபுல் கவனத்தோட கேளுங்க, இல்லைன்னா ரிஸ்க். ஓகே, உங்களுக்கு இல்லை எனக்கு. ஓகே, இப்ப நம்ம வந்து பகவத்கீதால என்ன பாக்குறோம் பாத்துட்டு இருக்கோம்? என்ன சாப்டர்? 18th chapter மாதாஜி. வெரி நைஸ். ஸோ 18th சாப்டர்ல என்ன ஓடிட்டு இருக்கு, என்ன செஷன், என்ன ஓடிட்டு இருக்கு, ஸ்பெசிபிக்கா என்ன பேசிட்டு இருக்கோம், என்ன டாபிக்? சன்னியாசம்னா என்ன, தியாகம்னா என்ன அப்படின்னு படிச்சுட்டு இருக்கோம். சோ சன்னியாசம் என்ன, தியாகம் என்ன கேக்குறேன். சன்னியாசனா நம்ம ஜட, அதாவது நம்மளுடைய பாடியோட, அதாவது நம்ம செல்ஃப் புலன்கள் இதுல வர்ற ஆசைகளை வந்து கம்ப்ளீட்டா ஜட ஆசையில நிறுத்துறது வந்து சன்னியாசம் மாதாஜி. தியாகங்கிறது நம்ம செய்கின்ற பலன்ல உள்ள பலன்களை எதிர்பார்க்காம இறைவனுக்கு செய்யறது தியாகம் மாதாஜி. கிருஷ்ண உணர்வுல நம்ம எந்த செயல்களையும் செய்யணும். மெயின் வந்து பக்தி தொண்டு செய்யணும், அதுவும் கிருஷ்ண உணர்வுல இருக்கணுங்கிறதா இந்த சாப்டரோட மெயின் மாதாஜி. வெரி நைஸ். ஸோ பேசிக்லி சந்நியாசம் தியாகம் என்ன கான்செப்ட் அப்படின்னா, ரெண்டுமே ஒன்னா, ரெண்டுமே வேற வேறையா? வேற வேற மாதாஜி. ஓகே, சோ எது அப்படி பண்ணணும்னு நான் சொல்றாங்க நினைக்கிறேன் மாதாஜி, நான் நினைக்கிறேன். சார், அப்ப என்ன கிருஷ்ணர் நினைக்கிறாரு? நீங்க நினைக்கிறதெல்லாம் எனக்கு வேணாம், கிருஷ்ணர் நினைக்கிறாரோ அததான் நாங்க கேட்போம். அவர் என்ன, அவரையே எந்த நேரம் அவரையே நினைச்சுக்கிட்டு செய்கின்ற காரியம், நம்ம செய்யறோம்ல செயல்கள் அத்தனையும் அவருக்கு நம்ம வந்து அவருக்கு அர்ப்பணிக்கணும் மாதாஜி. நம்ம செய்கின்ற தொழிலை வந்து அவர் பொறுப்புல விட்டு நம்ம எதையும் எதிர்பார்க்காம, பலன்களை எதிர்பார்க்காம அவர் என்ன நம்மளை பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு தாட்டோட நம்ம எந்த செயல்களையும் செய்யணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சன்னியாசம் வந்து அவரு பகவான் சொல்றது சன்னியாசம் தான் உயர்ந்தது. பட் ஆனா வந்து எப்ப வந்து அந்த பலன்களை வந்து தியாகம் பண்றாங்களோ, சன்னியாசி அப்படிங்கிறது வந்து என்னன்னா எல்லாத்தையும் துறக்கிறது, ஜட செயல்களை கம்ப்ளீட்டா நிறுத்துறது வந்து சன்னியாசம் அப்படின்னாலும், அந்த தியாகம் வந்து தியாகம் பண்றவங்க வந்து செயல்பட்டு அந்த பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கிறவங்க வந்து சன்னியாசிக்கு நிகரானவங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு மாதாஜி. வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல் ரியலைசேஷன். இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர் போலாம் மாதாஜி. ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மாதாஜி, உங்களை கிராஸ் பண்றேன். சன்னியாசி வந்து எல்லாராலையும் பண்ண முடியும், நம்மளால இப்ப ஜென்ஸுகளால பண்ண முடியும், நம்ம லேடிஸ் அந்த இதுல போக முடியாதுல்ல மாதாஜி. அந்த ஒரு டவுட் எனக்கு இருக்கு மாதாஜி. எல்லா டவுட்டுமே வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணலாம். சோ பேசிக்லி ப்ராசஸ் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு நான் வர்றதுக்கு 2 minutes எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு அந்த பாயிண்ட்க்கு வரேன். பட் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஐ எம் கோயிங் பேக் டு தி செகண்ட் சாப்டர். மாதாஜி 18th சாப்டர்ல இருந்து எதுக்கு செகண்ட் சாப்டர் போறீங்கன்னா, 18th சாப்டர் இஸ் சம்மரி, ரைட்? இதுல வந்து செகண்ட் சாப்டர் கர்மத்தை பத்தியும் கர்மத்தை எப்படி பண்ணணும் அப்படின்றத பத்தியும் சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்லோகா யாருக்காவது ஞாபகம் இருக்கா? கர்மண்யே வாதிகரஸ்த மாதாஜி. கம்ப்ளீட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
வெரி நைஸ். பட் தேங்க்ஸ். செகண்ட் சாப்டர்ல கர்மனே வாதிகாரசே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல்ல ஹேதுர்பூர் மா தே கர்மணி ஸ்வகர்மணி கர்மனே வாதிகாரஸ்தே. எனக்கு அதிகாரம் இருக்கு, ரைட்? கர்மம் செய்யறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்கு. இப்போ எனக்கு ஒரு செயல் இருக்கு, ஐ ஹாவ் த ரைட் டு டிரைவ் ஆர் ஐ ஹாவ் த ரைட். இப்போ எந்த செயல், இப்போ ஆஃபீஸ்ன்னு எடுத்துக்கலாம், புரியறது ஈஸி. ஆஃபீஸ்ல வந்து நான் வந்து ஒரு சிஇஓவா வேலை செய்யறேன், ஐ ஹாவ் த ரைட் டு டூ த டியூட்டி. கர்மனை வாதிகாரசே மா பலேஷு கதாச்சன. ஆனா அந்த பலத்தை எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா இப்போ பேங்க்ல நான் இருக்கேன்னா, இஃப் ஐம் ஹெட்டிங் த பிரான்ச், ஐ கான்ட் பி த ஓனர். எந்துதான் இதுன்னு பணமே எடுத்துக்கோங்களேன், பேங்க்ல அவ்வளவு பைசா இருக்கும், நான் தான் அதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டோம். இருந்தா பார் பின்னாடி இருப்போம். அதே கான்செப்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கர்மனே வாதிகாரசே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேத்துர்பூர். நான் தான் அப்படின்ற அகங்காரம், ஐ ஆம் த டூவர் அப்படின்னு இருக்கக்கூடாது. மாத்தே கர்மணி ஸ்வகர்மணி, அதுக்கோசரம் எனக்கு கர்மமே வேணான்னு ஒதுங்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு பகவத்கீதா செகண்ட் சாப்டர்ல. ஐ திங்க் 47 ஸ்லோகா. ஸ்லோகா நம்பர் விட்டுருங்க, எனக்கு அது வெரி பேட் மெமரி ஆன் நம்பர்ஸ் ஆஃப் ஸ்லோகா நம்பர். கரெக்ட் So, இப்போ மாதாஜி, யூ ஆர் கரெக்ட் மாதாஜி. 47. ஆமா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ வந்து எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ கர்மத்தை செய்யணும், ஆனா பலனை எதிர்பார்க்க கூடாது அப்படின்றது மோர் டிஃபிகல்ட். எப்படின்னா, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல மாதாஜி, நான் துறந்தவன் அன்றது சன்னியாசம், விச் இஸ் ஆல்சோ டிஃபிகல்ட். ஆனா நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு ஒரு மொபைல வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, இந்த மொபைல யாருக்காவது கிஃப்டா கொடு அப்படின்னா நான் என்ன சொல்வேன்? நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன், ரைட்? வெரி நேச்சுரல் இயல்பு. இப்போ எதுக்கு இதை நான் சொன்னேன் எக்ஸாம்பிள், இந்த சேரிட்டின்றதே அதுக்கோசம் தான் ஸ்டார்ட் பண்றாங்க. வை யூ ஷுட் கிவ் சேரிட்டினா, சேரிட்டி கொடுத்தா நமக்குள்ள இருக்கிற அந்த பற்று குறையும். இப்போ சேரிட்டி கிடைச்சா நல்லது நடக்கும், அதனால நான் சேரிட்டி கொடுக்குறேன்னா பேஷன். சேரிட்டின்றது நான் கொடுக்கணும், அதுதான் சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருக்கேன்னா குட்னஸ். சேரிட்டி கிடைக்கும்ச்சா எனக்கு ரிட்டர்னுக்கு எவனாவது மொபைல் நான் கொடுத்தேன்னா அவன் எனக்கு கம்ப்யூட்டர் கொடுப்பானாலே பேஷன் ஆயிடுது. இப்போ இக்னோரன்ஸ்ல வந்து ஓகே நான் மொபைல் வந்து அவனுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, அவன் வந்து எதுக்குன்னு இல்லை, நான் பாட்டுக்கு ஏதோ கொடுக்குறேன், ஏதோ சட்டையே பண்ணாம நான் மூளையே யூஸ் பண்ண மாட்டேன் கொடுத்தேன்னா, அவன் இதை வந்து ஒரு ஹவாலா ட்ரேடுக்கோ இல்ல ஒரு டெரரிஸ்டம்க்கோ யூஸ் பண்ணா வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? பௌதிகத்துல, ஸ்பிரிச்சுவலியே வேணாம், பௌதிகத்திலேயே என் போனை ட்ராக் பண்ணுவாங்க, ஐபி அட்ரஸ் ட்ராக் பண்ணி என்கிட்ட வந்து என்னைய உள்ள தூக்கி போட்டுருவாங்க. கரெக்டா? அதே மாதிரியா பக்தியும். பக்தியிலையும் நான் வந்து தெரியாம யாருக்கோ கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, ஐம் கோயிங் டு இன்வைட் மோர் ட்ரபிள். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கிரவுண்ட்ல தான் we will be following, we will be doing this chapter. மொத்த சாப்டருமே இந்த பேசிஸ்ல தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம பார்த்த ஸ்லோகாஸ் பாத்தீங்கன்னா, ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் த்ரூ கர்மயோகா. எதுக்கு அப்படின்னா, கிருஷ்ணர் ரொம்ப கிளியரா 1 to 6 வெர்சஸ் நம்ம முடிச்சிட்டோம். உண்மையான சன்னியாசினா யாரு? வேலையை விடுறவரா, வேலையின் பயன்களை விடுறவரா அப்படின்ற கேள்வி அர்ஜுனர் கேட்கிறாரு. இப்போ வேலையை விடுறவனும் சன்னியாசி தான், இல்ல பட் எதனால விடுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதை வச்சுதான் சொல்ல முடியும். இப்ப வந்து சேது மாதாஜி ஒரு பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க, லேடிஸ் விட முடியுமா மாதாஜி ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வியில லேடிஸை விடுங்க, நம்ம ஜென்ஸே எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா மோகன்தாஸ் பிரபு, சர்வ பிரபு 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு பசங்க ஃபேமிலி இருக்காங்க. எப்பமாவது ஒரு நாள், இப்போ அவங்களுக்குன்னு இல்லை நம்மளுக்கும் தோணும், பட் அவங்க வந்து ஜென்ஸா இருந்து விடலான்னு உங்களுக்கு ஒரு ஓப்பன் சாய்ஸ் இருக்கிறதால நான் கேட்க போறேன். மோகன்தாஸ் பிரபு, சர்வா பிரபு, எப்பமாவது உங்க வாழ்க்கையில அப்பா வீடே வேணாம் ஓடி போயிடலாமா அப்பா அப்படின்னு எப்பமாவது ஒரு க்ஷணமாவது உங்களுக்கு தோணி இருக்கா இல்லையா? Really இல்ல மாதாஜி. Honestly telling. வெரி பிளெஸ்ட். சர்வா பிரபு சொல்ல மாட்டேன்றாரு, அவர் மியூட்ல இருக்காரு. ஏன் நான் இதை சொல்றேன்னா, ஹரே நிறைய கிருஷ்ணா தடவை மாதாஜி, இங்க ஒரு கமெண்ட் வருதுங்க மாதாஜி, சொல்லி பாருங்க அப்புறம் பேசிக்கிறேன். அப்படியா? ஓகே ஓகே, அப்போ உங்களை நான் ரிஸ்க் எடுக்கல. இப்போ நான் தைரியமா சொல்றேன், ஏன்னா மை ஹஸ்பண்ட் இஸ் நாட் பிஹைண்ட் மீ. இப்போ நானும் என் பொண்ணும் நிறைய தடவை நினைச்சிருப்போம், ஐயோ இவர் இருக்காரு நம்ம ஓடியே போயிடலாமா, இங்க இருக்கிறது போல சன்னியாசமே எடுக்கலாமா. இப்போ ஜாயிண்டா நாங்க டிசைட் பண்ணோம். அப்கோர்ஸ் ஜாயிண்டா சொன்னா அதுக்கு பேர் சன்னியாசம் இல்லை, பட் ஆன் அ வெரி ஐரானிக்கல் வே. இப்போ ஏன் நான் சொல்றேன்னா, இட்ஸ் காட் நத்திங் டு டூ வித் மாதாஜி ஆர் பிரபு, பட் எல்லாருக்குமே வந்து இந்த தாட் வரும். கல்யாணத்துக்கு முன்னாடி கூட வீடை விட்டு ஓட்டி இது கேட்கலாம், என்ன தைரியமா சொல்லலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி கூட நிறைய தடவை லெட்ஸ் ரன் அவே அப்படின்னு தோணும். ஏன்னா இட் இஸ் கால்ட் நாட் சன்னியாசம், இட் இஸ் கால்ட் ஃப்ரஸ்ட்ரேஷன் பாயிண்ட். எல்லாருக்குமே வந்து ஒரு என்ன சொல்லணும், டிப்பெட் பாயிண்ட் இருக்கும், அதாவது ஒரு ஹை பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல வந்து எனக்கு வேணாப்பா விட்டு ஓடிடலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஸ்டேஜ்ல தோணி இருக்கும். குழந்தையா சிலருக்கு, வளர்ந்த அப்புறம் சிலருக்கு, கல்யாணத்துக்கு அப்புறம், இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு தடவை தோண்டாத கர்ம பல தியாகி மோகன்தாஸ் பிரபு மாதிரி இல்லாம என்ன மாதிரி ஆசாமில இருக்கிற எல்லாருக்குமே தோணும். ஒத்துக்கிறீங்களா இல்லையா? இல்லையா? எஸ் மாதாஜி. ரைட். சோ அந்த மாதிரி ரெனன்சியேஷன் வந்து பாத்தீங்கன்னா, இட் இஸ் பேசிக்கலி இக்னோரன்ஸ், ரைட்? இல்யூஷன். ஏன்னா எங்க இருந்து ஓடி போனாலும் என்ன, இப்ப இங்க இருந்து வீட்டை விட்டு ஓடி போனா
அதே ஞாபகம் தான் நம்மளுக்கு இருக்கும் வீட்டை பத்தி, ரைட்? சோ இது வந்து ஆக்சுவலி ஏன் இக்னோரன்ஸ் சொல்றாங்கன்னா, இது ரெண்டாவது விஷயம் வந்து சில தடவை பயத்துல ஓடி போயிடுவாங்க. ஐயோ 10th ஃபெயில் ஆனா அப்பா திட்டுவாரே, ரைட்? ஐயோ என் ஹஸ்பண்ட் இதை பத்தி கேட்டானா சத்துவானே, வைஃப் எதுக்கு நம்மளுக்கு எதுக்கு வம்பு, அவுட் ஆஃப் ஃபியர். லேடிஸ் ஒரு ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து தப்பா தான் ஸ்டெப் எடுக்கிறாங்க முதல்ல ஆரம்பத்துல, அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அது வி கான் ஜெனரலைஸ் மாதாஜி. ஐ திங்க் தட் தப்பா எடுக்கிறதா இல்ல கரெக்டா எடுக்கிறதான்றது ஐ திங்க் இட் அப்ளைஸ் டு போத் ஜெண்டர்ஸ். சோ இப்போ நம்ம ஒரு ஸ்பெசிபிக் ஜெண்டரை நான் ஐ டோன்ட் வாண்ட் டு ஹைலைட், பட் நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இப்போ பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ் வந்து ஃபியர், பயத்தினால விட்டாங்கன்னா அது வந்து பேஷன்ல வரும். ஆனா எந்த டிட்டாச்மெண்டே இல்லாம நம்ம செஞ்சோம்னா செயல்களை, இப்போ மோகன்தாஸ் பிரபு சொன்ன மாதிரி அவருக்கு ப்ராப்ளமே இல்லைன்னா சொல்ல முடியாது. அவருக்கும் அதே ப்ராப்ளம் தான். சர்வ பிரபு சொன்ன மாதிரி ஏதாவது சொல்லிப்பாருன்ற மாதிரி மோகன்தாஸ் பிரபுக்கு சொல்லலைனாலும் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ப்ராப்ளமே இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இட்ஸ் துக்காலே மா சாஸ்வதம். பட் ஹி இஸ் ஹேவிங் a very problem, but you don't want to run away from the problem. எக்ஸலென்ட். அதான் பிரபு சொன்னார், ப்ராப்ளம் இல்ல நான் சொல்ல மாட்டேன், பட் ஓடி போகணும்ன்ற மென்டாலிட்டி எனக்கு இல்ல. சோ when you're doing something as a matter of duty, right, that is what he is doing. We may use a different word. நான் ரொம்ப லவ் பண்றேன் என் ஃபேமிலி அதனால பண்றேன்னு சொல்லலாம். அப்படி போனோம்னா இட் will become bondage. பட் அப்படி இல்லாம நான் செய்யணும் கர்த்தவியம், இட்ஸ் மை ஜாப் அப்படின்னு பண்ணோம்னா இட் பிகம்ஸ் வாட் இஸ் கால் டியூட்டி. இததான் பண்ணணும்னு கிருஷ்ணர் சொல்றாரு. சோ இந்த கான்செப்டை ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். அதுக்கோசம் தான் நான் இதை ஐம் ட்ரைங் டு ஹைலைட். எதுக்குன்னா நான் வீடை விட்டு ஓடுறேன் அப்படின்ற தாட்டை இம்ப்ளிமெண்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா இக்னோரன்ஸ், ரைட்? பயத்தினால ஓடி போறது பேசிக்கலி பேஷன். ஆனா வீடை விட்டு நான் கிருஷ்ணருக்கோசரம் போனோம் அப்படின்ற பாவம் வந்துச்சுன்னா இட் பிகம்ஸ் மோட் ஆஃப் குட்னஸ். நாட் ஈவன் குட்னஸ், சுத்த சத்துவம். இதுல வந்து பிசிக்கலி ஓடு போடுறத பத்தியும் சொல்ல, அவங்க வந்து they are talking about renunciation of the work. ரினன்சியேட் பண்ணாம எனக்கு ஃபேமிலினா ரொம்ப பிரியம், நான் இங்கே தான் இருப்பேன் அட் எனி காஸ்ட், இந்த ஜென்மம் இல்ல பல ஜென்மங்கள்ல இருப்பேன்னா இட் இஸ் பாண்டேஜ். ஆனா ஃபேமிலிய வந்து நான் ஒரு கர்த்தவியமா பண்ணோம், ஏன்னா தீஸ் ஆர் சில்ட்ரன் given டு பி மை கிருஷ்ணா அப்படின்ற பாவத்துல பண்ணோம்னா இட் பிகம் ஆக்சுவலி மோட் ஆஃப் குட்னஸ். அதை அப்படியே கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சோம்னா இட் பிகம்ஸ் மோட் ஆஃப் சுத்த சத்வா, ரைட்? 7th வெர்ஸ்ல இருந்து பண்ணணுமா 8th இருந்து பண்ணணுமா மாதாஜி? 3rd இருந்து ஆரம்பிக்கணும் மாதாஜி. 1 and 2 தான் முடிச்சிருந்தோம். ஆஹா, fantastic. I don't think so. Check We பண்ணுங்க. have to do 4th, 3rd we completed Mataji last time. 4th இல்லையா? Okay, no 4th. problem. 4thல இருந்து பண்ணலாம். So 4th ஸ்லோகா பண்ணுங்க மாதாஜி. வேற யாரையும் படிக்க சொல்லுங்க மாதாஜி, எனக்கு நெட்வொர்க் ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரத சத்தம தியாகோ ஹி புருஷ வியாக்ர த்ரிவித சம்பிரகீர்த்திதஹ. பரதர்களில் சிறந்தவனே, தியாகத்தை பற்றிய எனது முடிவை தற்பொழுது கேள். மனிதர்களில் புலி போன்றவனே, சாஸ்திரங்களில் 3 விதமான தியாகம் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, இப்போ நான் சேது மாதாஜி சொன்னாங்க இல்லையா, என்ன பொறுத்த வரைக்கும் மாதாஜி, இப்போ நம்ம சேது மாதாஜி பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்சர் எடுத்துக்கணுமா இல்ல கிருஷ்ணர் சொல்றதை எடுத்துக்கணும்? கிருஷ்ணர் சொல்றதுதான் எடுத்துக்கணும். சொல்றதுதான் மாதாஜி எடுத்துக்கணும். சோ அதேதான் கிருஷ்ணரும் சொல்றாரு. என்னோட வேர்ட்ஸ் தான் ஃபைனல். இந்த ரினன்சியேஷன்ல 3 வெரைட்டி இருக்கு. ஆனா ஏன் இந்த ஃபைனல் அப்படின்னா, வேதங்கள் எல்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்கும். ஆனா அந்த வேதங்களே கிருஷ்ணரால எழுதப்பட்டதுதான். டிஃப்ரெண்ட் லாஸும் கிருஷ்ணர் கொடுத்ததுதான். ஆனா அவரோட ஜட்மெண்ட் பிகம்ஸ் ஃபைனல், ரைட்? லைக் சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட்ல நிறைய ஜட்மெண்ட்ஸ் பாஸ் ஆகும். ஆனா சுப்ரீம் கோர்ட் வெர்டிக்ட் இஸ் ஃபைனல்ன்ற மாதிரி வேதங்கள்லயும் பல இருந்தாலும் வியாசர் எழுதினாலும் அந்த இதுதான் ஃபைனல் அப்படின்றது சொல்றாங்க. இப்போ என்ன சொல்றாரு பல்ராம் வித்யாபூஷன் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து தியாகத்தை பத்தி சொல்லியிருக்க, நீ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பத்தின 3 வெரைட்டி என்ன, அதாவது 3 மோட்ஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீதர் சுவாமியும் சொல்றாரு, இதை வந்து நீ உதாசீனம் படுத்தாத, ஏன்னா நீ இதை கேட்கணும், அப்பதான் உனக்கு வந்து அந்த பாவம் புரியும். சோ 3 டைப் ஆஃப் தியாகம் என்ன அப்படின்றத ராஜராஜர் சொல்றாரு. எங்க இருந்து இது வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாஸ்திரங்கள்ல இருந்து வந்திருக்கு, ரைட்? எப்படி அப்படின்றத அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு ராமானுஜர். இது வரைக்கும் ஜென்ரலா வந்துச்சு. என்னன்னா அந்த கர்ம பலன், ரைட்? அதை வந்து எப்படி பண்ணணும் நிறைய இருக்கும். இப்ப வந்து நான் வந்து பல்லனா நான் வந்து ஒரு சின்ன சமைக்கிறேன், பாலை காசுறேன், பால் வந்து திக்கா வந்துச்சு பாசுந்துன்றது லெவல்ல சொல்ல, நான் செய்யும் புண்ணிய காரியங்கள்னால இமீடியட்டா கிடைக்கலனாலும் நான் தானம் பண்ணுவேன், ஆனா நான் சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்றதும் வேற. அந்த சொர்க்கத்துக்கு போறது நான் போலாம் இல்லைன்னு, ஓகே? ஆனா என் செயல் அப்படின்றது இருக்கக்கூடாது. இப்போ அந்த ஃப்ரூட்ஸ் வந்து என்னன்னா
அந்த பர்டிகுலர் ஆக்ட்னால எனக்கு வரணும் அப்படின்ற ஐடியால பண்ணக்கூடாது. ஆட்டோமேட்டிக்கா பண்ணா வரும். இப்ப நான் நல்லா படிக்கணும், ஆனா ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வரணும்ன்ற ஆம்பிஷன்ல படிக்க மாட்டேன். ஆனா நல்லா படிச்சா எனக்கு ஃபர்ஸ்ட் ரேங்க் வரும், ரைட்? இட்ஸ் இன்சிடென்டல் டு தட். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இப்ப வந்து என்னன்னா, இந்த ஆக்ட் வந்து சென்ஸ் பொசஷன், அதாவது யாராவது இருந்தாங்கன்னா ஒரு பர்டிகுலர்லி நம்மள்கிட்ட இருக்கிறத நம்ம விட்டோம்னா 3 ரீசனால விடலாம். ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. தானத்திலேயே இந்த வாட்டர் பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா நான் உங்களுக்கு ஒருத்தர் கொடுப்பேன் எப்போ கிஃப்டா, ஏன்னா எனக்கு அவங்கள பிடிச்சிருக்கணும் ஒண்ணு. இல்ல இந்த வாட்டர் பாட்டில் கொஞ்சம் பழசாச்சு, நான் புதுசு வாங்க போறேன், நான் இது அது ஃபர்ஸ்ட் வந்து குட்னஸ். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து குட்னஸ் கூட சொல்ல முடியாது, அட்டாச்மெண்ட். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இது மேல ரொம்ப ஈர்ப்பு இருக்கு, நான் இதை யாருக்காவது கொடுத்துடலாம், பாவம் அவங்க கிட்ட இல்லவே இல்லை வாட்டர் பாட்டில் கொடுக்கறது குட்னஸ். இப்போ எனக்கு இந்த வாட்டர் பாட்டில் வேணாம், இன்னொன்னு நான் வாங்குவேன், இது கொடுத்துட்டா எனக்கு வருமே அப்படின்னு நினைச்சு கொடுத்தேன்னா இட் பிகம்ஸ் பேஷன். இதே வாட்டர் பாட்டில் வந்து ரொம்ப பழசாயிடுச்சுப்பா, இது தூக்கி போட்டாதான் தூக்கி போட்டுடலாம்ப்பா அப்படின்னு சொல்லி யாருக்காவது பிச்சை போட்டேன்னா அதுக்கு பேரு இக்னோரன்ஸ். ஸோ 3க்குமே 3 பாவம் இருக்கு. கொடுக்கறது ஒரே டொனேஷன் தான், ஒரே ஐட்டமா இருந்தாலும் பாவம் வில் சேஞ்ச். ஏன்னா என்னோட சென்ஸ் ஆஃப் பொசிஷன் ஆஃப் திஸ் சேஞ்சஸ், சென்ஸ் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டி சேஞ்சஸ். ஃபர்ஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்னோட பலம் எனக்கு ஆசை, அந்த ஆசையே நான் விடுறேன். 2வது விஷயத்துலயும் ஆசை, ஆனா அவங்களுக்கு தேவைனால நான் விடுறேன், விச் இஸ் ஆல்சோ குட்னஸ். ஆனா 3வது பாத்தீங்கன்னா, எனக்கு இது விட்டாதான் இன்னொன்னு கிடைக்கும்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு அந்த ஆசையோ, இல்ல பயமோ, திட்டுவாரே இது வச்சிருந்தா அதனால பண்றதோ பேஷன். ஃபைனலா வந்து விடுறது, எனக்கு இது வேணாம் வேணாம், ஐ வாண்ட் டு எஸ்கேப், அதனால யாருக்கும் ஜங்க் பண்ணிடுறேன், இது மோசம், இதுல சாப்பிட்டா ஏதோ இந்த பிளாஸ்டிக் சாப்பிட்டா எனக்கு கேன்சர் வரும், சரி நான் அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு வருமே, அதெல்லாம் எனக்கு கேர் இல்ல, இக்னோரன்ஸ், ரைட்? இப்ப வந்து பாத்தீங்கன்னா டூவர்ஷிப். இப்போ எதுக்கோசரம் டூவர்ஷிப் பண்ணாங்கன்னா, நான் செய்யறேன் அந்த எல்லாமே வந்து செயல்கள் ஆண்டவன் கோசரம் என்ற பாவத்துல தான் இருக்கணும். நான் எது அச்சீவ் பண்ணாலும், நான் எது விஷ் பண்ணாலும் நான் செயல்படல, கிருஷ்ணர் தான் செயல்படுத்துறாரு அப்படின்றது. இப்போ பார்த்தோங்கன்னா ஃபர்ஸ்ட் லார்ட் என்ன சொல்றாரு, நம்மளோட ஓன் கன்விக்ஷன். அர்ஜுனருக்கு போனா நம்மளுக்கு கிளியரா புரியும். அர்ஜுனர் சொன்னது ஃபர்ஸ்ட் ரொம்ப அக்கார்டிங் டு மீன்னு சொன்னார். அர்ஜுனர் என்ன சொன்னாரு, அக்கார்டிங் டு மீ கில்லிங் பீப்புள் ஆர் பேட். ஃபர்ஸ்ட் லெவல் 1க்கு நீங்க போனீங்கன்னா எல்லாருமே அதே ஃபீலிங், அக்கார்டிங் டு மீ என்ன பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம மைனஸ் சொல்லும். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல எனக்கு ஹீரோ வந்து அர்ஜுனர் தான். ஃபர்ஸ்ட் புரியல, கிருஷ்ணர் பிடிச்சா கூட வை கிருஷ்ணா இஸ் கன்ஃபியூசிங், நல்லா தானே இருக்கான் அப்படின்னு. அப்படி இருக்கிறச்சே என்ன பாயிண்ட்னா, நான் தான் டூவர் என்ற ஃபீலிங் அவருக்கு இருக்கு. ஆனா நீ வந்து செயல்படுத்தவன் நிமித்த மாத்திரமே, ஜஸ்ட் அன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றச்சே என்ன, அந்த வார் வேணும், இட் இஸ் ரிக்வயர்ட் அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் அவரோட பாவம் சேஞ்சஸ் டுவர்ட்ஸ் கிருஷ்ணா. அப்போ வந்து அவரோட மோட் ஆஃப் கம்பேஷன் மேபி ஸ்டில் குட்னஸ், ஆனா he has to go to சுத்த சத்துவம், which is கிருஷ்ணரோட விஷயம் நிறைவேற்றுறது. அதுதான் ஹோல் பகவத்கீதாவோட கான்செப்ட். 18.5. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யக்ஞ தான தப கர்ம யக்ஞம் கர்ம ஏவ தத் யக்ஞோ தானம் தபச்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்கள் என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ யக்னம், தானம், தபஸ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் வியூஸ் இருக்கு, டிஃப்ரெண்ட் மோட்டிவ்ஸ் இருக்கு. பண்ணணுமா பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு கதை போயிட்டே இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா யக்னம், தானம், தப்பம் எதுவுமே தேவையில்லை, பக்தியில வந்தான்னு ஒரு வெர்ஷன். யக்னம், தானம், தப்பம் எந்த காரணத்தையும் கைவிடக்கூடாதுன்றது இன்னொரு வெர்ஷன். இந்த 2 வெர்ஷனுமே நம்மளுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது. இப்போ இத பார்க்கணும், சரியா? இப்போ பாத்தீங்கன்னா என்ன பாக்குது, சஜஷன் என்ன சொல்றாங்க, யோகியோ அட்வான்ஸ் சோலோ சன்னியாசியோ பாத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து வெறும் சஜஷன் தான், யாரா இருந்தாலும் ஹியூமன் சொசைட்டில அட்வான்ஸ் பண்றதுக்கு இது தேவை. சன்னியாசம்ன்றதே, அதாவது சன்னியாசி எல்லாருக்குமே வந்து அவங்க சிலது பண்ணணும், சில ஆக்டிவிட்டி. என்ன எதுக்கோசரம்ன்றத பார்க்க போறோம். எதுக்கோசரம்னா நம்ம மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா என்னதான் ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டியில இருந்தாலும், இல்ல ஆக்டிவிட்டிலேயே 2 பண்ண முடியாது. ஆத்மான்றது வந்து ஆல்வேஸ் ஷுட் பி எங்கேஜ். பட் ரிட்டர்ன்ல யாராவது இருந்தா கூட அட்வைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, நீ இதை பண்ணு அது பண்ணு. ஏன்னா பேசிக்லி ஆக்ஷன், ரெஸ்ட் இன் பீஸ்ன்றதை நம்ம யூஸ்வலா அனுப்ப மாட்டோம் யாராவது இருந்தா கூட. ஏன்னா ஆத்மாக்கு ரெஸ்ட்ன்றதே இல்லை, இட் ஆல்வேஸ் பி ஆக்டிவ், அதுதான் விஷயம், ரைட்? அதனால வந்து ஹியூமன் பீயிங்ஸ் பொறுத்த வரைக்கும் தே ஆர் வெரி வெரி பவர்ஃபுல் பிரெயின் இல்லையா. அவங்க வந்து எப்படி இருக்கும்னா, அவங்களோட மைண்ட் வந்து எப்போ சாந்தி அடையும்னா ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ் ஆனாதான். உயிரோட இருக்கிறச்சும் சரி,
உயிர் இல்லாத பெறமா இருந்தாலும், ஏன்னா ஆத்மா வில் பி ஆக்டிவ். அதுக்கோசரம் தான் ஆத்மாக்கு நம்ம கிருஷ்ணரை கொடுக்கணும். நம்ம வந்து எப்பவுமே வந்து எதுக்கோசரம் சன்னியாசியோட ஆட்டிடியூட் என்ன, எப்பவுமே வந்து லோவர் யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்க ஏன் யக்னம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பியூரிஃபை ஆகிறதுக்கு. சன்னியாசிக்கு ஒன்றும் லாபம் இல்லை. அவரோட ஆட்டிடியூட் என்னன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா இழங்க கூடாது. தர்ம அர்த்த காம மோக்ஷா, மோக்ஷான்றது அல்டிமேட் பெனிஃபிட். அதே மாதிரி பிராமணர்களோட மெயின் மோட்டிவ் என்ன, மத்த 3 வர்ணங்கள்ல இருக்கிறவங்களையும் கிருஷ்ணர் கிட்ட கூட்டிட்டு போகணும். அதனாலதான் அவங்க அப்படிதான். அதே மாதிரி தர்ம புரோச்சித கைதவோத்திர பரமோ நிர்மத்சராணாம் சதாம் வேத்யம் வாஸ்தவமத்ர வஸ்து சிவதம் தாபத்ரயோன்மூலனம் ஸ்ரீமத் பாகவதம் முனிகிருதே கிம் வியாபரேரீஸ்வரா சத்யோ ஹிருதாய வருதயத்ர கிருதிவி சுஷ்ருபிஸ்தர்ச்சனா. சுஷ்ருபி ஏன்னா இவங்கதான் ரைட். என்ன எந்த பொறாமையும் இல்லாத இந்த நல்லவங்க இந்த ஃபர்ஸ்ட் என்னன்னா ஸ்ரீமத் பாகவதம் டோட்டலா இந்த மாதிரி அந்த தர்ம அர்த்த காமெல்லாம் அழிக்கிறது வேண்டாம். அந்த ஏன்னா பகவத்கீதால கிருஷ்ணர் எல்லாத்தையும் சரண்டர் செய்யறாரு. இதுக்கு அர்த்தம் வந்து மாதாஜி சொன்ன மாதிரி விமென் பண்ண முடியாது, மென் பண்ணுன்ற சன்னியாசம்ன்றது நம்ம மனதால சன்னியாசம் இருக்கணும். எப்படி அப்படின்னா டிட்டாச்மெண்ட். நிறைய பேருக்கும் டிட்டாச்மெண்ட்டுக்கும் அஃபெக்ஷனுக்கும் டிஃபரன்ஸ் தெரியாது. இது எது எடுத்தாலும் டிட்டாச்மெண்டா, நான் எல்லாம் சான்ஸே இல்லப்பா, நான் வெரி அஃபெக்ஷனேட், அதை ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. ஆனா தெரிஞ்சுக்கணும், வெரி அஃபெக்ஷனேட்ன்றது இஸ் நாட் அ குவாலிஃபிகேஷன், இட் இஸ் அ வெரி வெரி பேட் குவாலிஃபிகேஷன். எதுக்குன்னா எனக்கு இந்த சொத்து மேல ஆசை அப்படின்றத நம்ம ரொம்ப கேவலம் நினைக்கிறோம். ஆனா இதே மாதிரி ஒரு லிவிங் பீயிங் மேல ஆசைன்றது பெருமையா நினைக்கிறோம். எனக்கு என் கணவன் அண்ணா உயிர், என் மனைவி அண்ணா உயிர்ன்றதை நம்ம ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். ஆனா அதுவும் பாண்டேஜ் தான். ஏன்னா பௌதிகத்துல இருக்கிற எல்லாமே பாண்டேஜ் தான். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், அதை நம்ம விடணும். இது மென்னா விமனான்றது வந்து விட்டு ஓடணும்ன்றத சொல்லல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா மன ரீதியா டிட்டாச் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கோசரம் அப்படின்னா சேரிட்டி எதுக்கோசரம்னா நம்மளோட பியூரிஃபிகேஷன் ஆஃப் த ஹார்ட். இதுதான் அட்வான்ஸ் ஆகும் கிடைக்கும் கிளாஸ். பியூரிஃபிகேஷன் ஆஃப் த ஹார்ட் அப்படின்னு சொல்லணும். அதனால இது வந்து எப்பவுமே விடக்கூடாது. ஏன்னா எவ்வளவு அட்வான்ஸ் ஆனாலும் நம்ம ஆஸ்டாரிட்டி பியூரிஃபிகேஷன் கோஸ்டோன்னு விஸ்வநாத் சக்கரவர்த்தி டாகூர் சொல்றாருன்னா நிறைய காமிய கர்மங்கள், நான் சொன்னேன் இல்லையா, நித்திய கர்மங்கள், மித்த கர்மங்கள், காமிய கர்மங்கள் என்னன்னா சேரிட்டி, ஆஸ்டாரிட்டி, சொர்க்கத்துக்கு போறதுக்கோசரம் பண்றது, இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் ரைட். அவங்க வந்து அந்த மாதிரி அததான் விட சொல்றாங்களே தவிர ரெகுலரா பண்ண வேண்டியதை சொல்லல. நித்திய அண்ட் நியமித்த கர்மங்களை விட சொல்ல. இப்போ நம்மள கூட எடுத்துக்கோங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்றது என்னன்னா, இப்போ நீங்க வந்து ரெகுலரா பண்ற டெய்லி எந்திரிச்சு குளிக்கிறதெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லல. ஓகே. அதே மாதிரி நீங்க வந்து எப்பமாவது இப்போ கர்ப்பதான சம்ஸ்காரம், இல்ல சீமந்தம், கல்யாணம், விவாகம் இதெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்ல. என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு காரிய கர்மங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் பிராயச்சித்தம். மாதாஜி எங்க ஃபேமிலில எல்லாம் வந்து எங்க ஃபேமிலில வந்துச்சு, எல்லாருக்கும் பிரச்சனை வருது. என்ன சொன்னாங்கன்னா, இந்த பூஜையில போய், இந்த முனீஸ்வரன் கோயில்ல போய் ஒரு 4 தடவை சுத்தி வந்து ஒரு யக்னம் ஏத்தினோம்னா பிரச்சனையே வராது, இதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து பண்ணக்கூடாது, பியூரிஃபிகேஷன் கோசரம் பண்ணணும். அதனால நீங்க பாத்தீங்கன்னா சன்னியாசிஸே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. நம்ம பிரபுபாத்தா கூட பாத்தீங்கன்னா, பிரபுபாத்தா நம்ம ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவே பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்ணாரு, அவர் கல்யாணமே பண்ணாரு அப்படின்றத பாக்குறோம். அதனால சன்னியாசிகள் பெண்ணோட அசோசியேட் பண்ணக்கூடாதுன்றதால இதுக்கோசரம் வந்து அதனாலதான் அவங்க, ஆனா அதுக்கோசரம் மத்தவங்க எல்லாம் சன்னியாசி ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க. எதுக்குன்னா சன்னியாசி ஆறுறது வந்து அவ்வளவு ஈஸி இல்ல. பெண்ணோடய அசோசியேஷன் இல்லாம ஒருத்தரால இருக்க முடியுமானா சந்தேகக்கூடியது. அதனால அவரோட கீழே இருக்கிறவங்கள அவர் என்ன சொல்வாரு, நீ கல்யாணம் பண்ணிக்கோ. இப்போ நீங்க சொல்லுங்க, அப்போ பிரம்மச்சாரிகள் இல்லையா இஸ்கான்ல, அவங்க எப்படி இருக்காங்கன்னு ஃபாலோ பண்ணுங்க. அவங்க பிரம்மச்சாரி ஆசிரம்ல இருப்பாங்க. காலையில 4 மணிக்கு எந்திரிக்கணும், ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும். அவங்க வந்து சும்மா இதான் சாக்குன்னு வீட்டுல உட்காந்து தூங்க போறது இல்ல. அது ஒன்றும் இல்லாம ப்ராசஸ் பண்றத விட அவங்களுக்கு வந்து கண்டினியூஸ் செக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்கும். குரு சிக்ஷா. இப்ப வந்து ஏன் இதை சொல்றேன்னா, இது பண்ணலன்னா ப்ராப்ளம். நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் நீங்க நினைப்பீங்க, நம்ம வந்து பண்ணோம்னா ஒரு ப்ராப்ளம். நான் வந்து இது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்து எனக்கு ஒரு குழந்தை இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ 2 கட்டா சொல்றாங்க. நான் வந்து சன்னியாசத்துல நான் பிரம்மச்சாரி எல்லாம் இருக்க மாட்டேன். அப்ப நீ எங்க இருப்ப, என் பேரண்ட்ஸோட இருப்பேன், தப்பே இல்லை. பேரண்ட்ஸோட பிரம்மச்சாரியத்தோட இருக்க முடியுமா, முடியாது. எதுக்குன்னா நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்கும், ஆபீஸ்லயோ இல்ல வீட்லயோ பக்கத்து வீட்டு நெய்பர்கிட்டயோ இருக்கும். ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல ஸ்லிப் ஆகிற சான்சஸ் இருக்கு ரைட். அதனாலதான் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு பதில் நீ கம்முன்னு கல்யாணம் பண்ணிக்கோ. இப்போ பக்கத்து வீட்டுல புதுசா ஒரு பொண்ணு வரா, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காங்க அப்படின்னா, எனக்கும் கல்யாணம் இருந்துச்சு, மனைவி இருந்துச்சுன்னா சர்வ பிரபு சொன்னார் பாருங்க, ஐயோ நீங்க ஏதாவது சொன்னா நான் ஒதிச்சே போட்டுருவாங்க, அந்த பயம் மனசுக்குள்ள இருக்கு
ரைட்? இல்ல வச்சுக்கோங்களேன், எனக்கு தான் கல்யாணம் ஆகல, எனக்கு என்ன தப்பு, அதுக்கு உன்னோட பேசினான்ற பாவம் மனசுல வரும். இப்போ பிரம்மச்சாரி ஆசிரமல இருந்தா அச்சோ நான் ஆசிரமத்துல இருந்து எப்படி பொண்ணோட அவ்வளவு நேரம் பேசுவேன்ற தாட் வரும். சோ கண்ட்ரோல் இல்லைன்னா எப்பவுமே வந்து நம்ம எல்லாருமே ஃப்ரீயா இருப்போம். அதை பண்ணக்கூடாது. சம்படி should be a செக்கிங் பாயிண்ட்ன்றதான் இங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் யக்னங்கள் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா மனிதரோட மனசை கட்டுப்படுத்துறதுக்கு சன்னியாசியால் இருந்தாலும் என்கரேஜ். இப்போ நாமனிஷ்ட பிரபு கிட்ட அடிக்கடி சொல்வாரு, வெரி பியூட்டிஃபுல்லி அவர் ஒரு விஷயம் சொல்லுவாரு. என்னன்னா நம்ம வந்து இது வந்து கிருஷ்ணர் சொன்னதேதான். கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அர்ஜுனாக்கு, அர்ஜுனா நீ இருந்துடுவ, நீ வந்து ஒரு ஃபாரஸ்ட்ல போய் சன்னியாசி, ஆனா உன்னை ஃபாலோ பண்ணிட்டு போறவனால இருக்க முடியுமான்னு. இப்போ என்னோட சாம்பிளே நான் சொல்றேன், ஒரு சின்ன எக்ஸாம்பிள். காஃபி எனக்கு இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா என்ன பட்னியே போட்டு கொடுத்தாலும் நான் சாப்பிட மாட்டேன். என்னன்னா எனக்கு மன அழுத்தம் இல்லை, எனக்கு காஃபி கண்டாலே பிடிக்காது. சின்னப்பத்துல இருந்தே காஃபி ஸ்மெல்லே பிடிக்காது. ஓகே, இப்போ நான் வந்து என்ன சொல்றேன், மாதாஜி நம்ம காஃபி பார் ஒண்ணு இருக்கு, நம்ம எல்லாரும் போலாம், அங்க போய் உட்காரலாம் அப்படின்னு சொன்னா நான் 5 மணி நேரம் உட்கார்ந்தாலும் எனக்கு எந்த விதத்துலயும் அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா எனக்கு காஃபி பிடிக்காது. இப்போ காஃபி ரொம்ப பிடிச்சு விட்டவங்க எனக்கு தெரிஞ்சு சித்திரலேகா மாதாஜி, கரெக்டா சித்திரலேகா மாதாஜி, இப்போ அவங்கள போய் 5 மணி நேரம் உட்கார வச்சுன்னா, எஸ் மாதாஜி 5 மணி நேரம் உட்கார வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சரி, அவங்க ஸ்டில் காஃபி குடிக்காம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட மனது வந்து அலையே பாயாது, எனக்கு அது வேண்டாத ஒண்ணு. அவங்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். என்னதான் கட்டுப்பாட்டுல இருந்தாலும் அவங்கள வந்து இது வந்து என்ன எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எனக்கு கப்புன்னு எதிரில வந்து நெய்யை கொண்டு வந்து வச்சீங்கன்னா காலி. எனக்கு அப்படியே சிங்க ஃபர்ஸ்ட் எங்க அம்மா வந்த உடனே அதை எடுத்து கிச்சன்ல வச்சிருவாங்க. பொண்ணு பார்த்தாலும் எடுத்து போய் கிச்சன்ல வச்சிருவாங்க. நான் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனே ஃபர்ஸ்ட் பண்ணது என்னன்னா இருக்கிற நெய் டப்பா எல்லாம் காலி பண்ணி வச்சுட்டாங்க. நெய்யே காசுல ஒரு 3 மாசம். எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நீங்க சொல்லலாம் மாதாஜி நெய் வந்து என்ன மாதாஜி தப்பா, இட்ஸ் குட், கரெக்ட், தப்பான விஷயம் இல்ல. பட் டிபெண்ட்ஸ் ஆன் த டைம், ரைட்? when I had a liver damage, அந்த நெய் பிகம்ஸ் அ பேட் ப்ராடக்ட், நான் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ யாருக்கு எது அப்படின்றது இருக்கலாம். இதே நெய் டப்பா எடுத்துன்னு போயிட்டு சித்திரலேகா மாதாஜி வீட்டுல வச்சா அவங்களுக்கு அது டெம்டேஷன் இல்லாம கூட இருக்கலாம். எதுக்குன்னா யார் ஒருத்தருக்கு டெம்ட் ஆறாங்கன்றது வில் பி வேரிங் ஃப்ரம் ஒன் பர்சன் டு அதர். அதனால நம்ம எனக்கு ஒண்ணு கரெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெனரலைஸ் பண்ணக்கூடாது இப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. இததான் நாமனிஷ்ட பிரபு பியூட்டிஃபுல்லா ஒண்ணு சொல்வாரு, பாசிட்டிவ்க்கு எவ்வளவு பவர் இருக்கோ நெகட்டிவ்க்கும் அதே பவர் இருக்கு அப்படின்னு சொல்வாரு. ரைட்? நெக்ஸ்ட் வந்து தானா. தானானா சேரிட்டி. சேரிட்டி வந்து பாத்தீங்கன்னா பியூரிஃபிகேஷன் ஆஃப் த ஹார்ட். நான் இப்பதான் சொன்ன வாட்டர் பாட்டில் கதை, நான் இது கொடுத்தாதான் என்னுடையதுன்ற ஃபீலிங் போகும். இல்லைன்னா என்னுடையது இருந்து கொண்டே இருக்கும். ரைட்? அதனால வந்து ஃபுட்டு கூட வி ஷுட் ஷேர். சின்னப்ப சொல்லியிருப்பாங்கல்ல மாரல் சயின்ஸ்ல, ஷேரிங் இஸ் கேரிங் அப்படின்னு. எதுக்கு அப்படி சொல்றாங்க? நீ ஷேர் பண்ணணும், அப்பதான் உனக்கு வந்து கேர், கம்பேஷன்னா யூ ஷுட் ஷேர் அப்படின்றத தெரியணும். அதனால ஆஸ்டாரிட்டி அண்ட் சேரிட்டி வந்து எப்பவுமே கொடுக்க கூடாது. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, பலராம் வித்யாபூஷன் வந்து சொல்றாரு, நம்ம பரம்பரையா இருக்கோம்ல, பிறப்பு இறப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து நம்ம சேர்த்து வச்சிருக்கோம் மூட்டை, பாவ மூட்டை. இதை வந்து குறைக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு, கான்சியஸ்னஸ் பியூரிஃபை பண்றதுக்கு அப்படின்னு ஸ்ரீதர் சுவாமி சொல்றாரு. ஸோ அதனால எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாமே இது வந்து எதுக்கோசம்னா இதுதான் மெயின் பியூரிஃபிகேஷன் யூனிவர்சலா சொல்றாங்க. ப்ரீவியஸ் கர்மாவை இரேஸ் பண்றதுக்கு அப்படின்னும் சொல்றாங்க. ஸ்ரீதர் சுவாமி, ராமானுஜாச்சாரியா, பலராம் வித்யாபூஷன், விஸ்வநாத் சக்கரவர்த்தி தாக்கூர் எல்லாருமே சொல்ற யூனிவர்சல் வேர்ட் இதுதான். 18.6 படிங்க. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. படிக்கவா? படிக்கிறீங்களா? படிங்க. एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मदमुत्तमम्. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. செய்யும் போது என்ன ஆட்டிடியூட் இருக்கும், வெரி இம்பார்ட்டன்ட். நீங்க பண்றது எதுவா இருந்தாலும், தானமா இருந்தாலும் சரி, யக்னமா இருந்தாலும் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. யக்னத்தை சொன்னா ஈஸியா இருக்கும். இப்ப நான் சாண்ட் பண்றேன், எனக்கு 2 ரவுண்ட் நான் எக்ஸ்ட்ரா சாண்ட் பண்றேன். ஓகே, இப்ப நான் 2 ரவுண்ட் சாண்ட் பண்ணனா எனக்கு ஜாப்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், பயன் எடுக்கக்கூடாது. அது இல்லாம நான் சாண்ட் பண்ணணும், ஏன்னா இது குரு கௌரங்காவை ப்ளீஸ் பண்றதுக்கு அப்படின்னு நினைக்கணும். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இருக்கக்கூடாது. ஒரு டியூட்டியா பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு பிரேமையே இல்லையே பரவாயில்ல, பட் அட்லீஸ்ட் டியூட்டியா பண்ணணும். பிரேமை அப்புறம் வரும். ஏன்னா பிரேமை இல்லாம பண்றது ஒரு அஃபென்ஸா இருந்தாலும் ஸ்லோவா வந்து தட் வில் கெட் கரெக்டட் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஆட்டிடியூட் நம்ம பண்றச்சே என்ன ஆட்டிடியூட் இருக்கணும், நம்ம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து
என்னுடையது என்ற ஆட்டிடியூட் இருக்கக்கூடாது. ஒரு செயலை ஒரு டியூட்டியா தான் பண்ணணும், ரைட்? எல்லாமே வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இதுதான் எக்ரி பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சவை பும்சான் பரோதர்மோ எதோ பக்தர் அதோக்ஷஜே அஹைத்துகி அப்ரத்தியதா ஏயாத்மா சுப்ரதித்தி. நம்மளோட பரோதர்மம் என்ன? அதான் அந்த ஸ்லோகா. ஓ, இது வந்து பாகவதம் ஸ்லோகா இல்ல, சாரி, பக்தி வைபவ் கிளாஸ் மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். என்னது? பரவாயில்ல, நீங்க எல்லாம் கத்துக்க போறீங்க. என்னது? இன்னொருத்தருக்கு உதவி செய்யுது பரோதர்மம்னா. பரோதர்மான்றது இன்னொருத்தரை ஒர்க் பண்றது, உதவி செய்யறது இல்ல. பரோதர்மானா டாப் மோஸ்ட் தர்மான்றது அர்த்தம். சோ டாப் மோஸ்ட் தர்மா, அது வந்துருது. ஓகே ஓகே. டாப் மோஸ்ட் தர்மால அது வராது. டாப் மோஸ்ட் பரோதர்மாவோட ஆக்சுவல் அர்த்தம் வந்து டாப் மோஸ்ட் தர்மான்றதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன். டாப் மோஸ்ட் தர்மா என்னன்னா சவை பும்சான் பரோதர்மம், எல்லா தர்மத்தில் டாப் மோஸ்ட் என்ன? சவை பும்சான் பரோதர்மா எதோ பக்தர் அதோக்ஷஜா. அதோக்ஷஜா யாரு? பரமேஸ்வரர் மத்லப் கிருஷ்ணர். ரைட், அதோக்ஷஜான்றது வந்து கிருஷ்ணர். அஹைத்துகி அப்ரத்தியதா. அஹைத்துக்கியானா அன்இன்டரப்டட், அன்மோட்டிவேட்டட். அதாவது எந்த விதமான இன்டரப்ஷனும் இருக்கக்கூடாது, எந்த விதமான மோட்டிவேஷனும் இருக்கக்கூடாது. மோட்டிவேஷனா பக்தி பண்றதுக்கு இல்ல, மோட்டிவேஷனா எனக்கு இந்த லாபம் இது பண்ணா அப்படின்னு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா சுப்ரசீதத்தி, அப்படி இருந்தாதான் சந்தோஷம் வரும் மனசுக்கு. ஏன்னா ஆத்மாக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு சொல்லணும். அதாவது என்ன சொல்றாங்க, டியூட்டியா செய்யணும், இன்டரப்ஷன் இருக்கக்கூடாது, எந்த எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இத வந்து யார் சொல்றாரு? இதுதான் என்னோட ஃபைனல் ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு, ரைட்? நான் தான் செயலாளி. ஹேத்தூர், ஹேத்தூர்னா ஐ எம் த டூவர் அப்படின்ற ஃபீலிங்ல இருக்கக்கூடாது. அந்த ஒரு ஸ்லோகம் தான் இந்த என்டையர் சாப்டரோட இனிஷியல் ஹாஃப் ஆஃப் த வர்சஸ் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம் இந்த வருஷம் எல்லாம். அதனால ரியல் ரினவுன்சியேஷன் அப்படின்னா அந்த நான் தான் டூவர் என்ற கான்செப்ஷன் விட்டுட்டு இவங்களாலதான், கிருஷ்ணராலதான் எனக்கு இந்த சக்சஸ் வந்துச்சு அப்படின்னு நம்ம ஃபீலிங் வரணும். இதுதான் அட்டாச்மெண்ட். இது என்னோட குழந்தைன்றது பதில் கிருஷ்ணர் எனக்கு கொடுத்த வரம், அதனால நான் வந்து இந்த குழந்தைய வளர்த்து ஆளாக்குறது கிருஷ்ணர் கொடுத்த என்னோட டியூட்டி அப்படின்னு நினைக்கணும். ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் வர்ஷிப் ஆஃப் த லார்ட். அதாவது என்னன்னா இதெல்லாம் ஆண்டவனை வச்சுதான் பண்ணணும். ஏன் லார்ட் சொல்றது, ஏன் கிருஷ்ணர் சொல்றதுதான் நம்ம கேட்கணும்? அவர் தான் முழுமுத கடவுள் மாதாஜி. அவர் தான் முழுவுட கடவுள். அப்புறம் கிருஷ்ணர் அப்படி இருக்கச்சே ஏன் சந்நியாசத்தை விட செயலை விடு அப்படின்றாரு? ஏன் அதை விட செயலை விடுறது இன்னும் கிரேட்னு சொல்றாரு? சன்னியாசினா நீடி இருக்காது, ஆனா செயலை விடணும். நம்ம செயல் வேண்டாத செயல்கள்லாம் விடணும்னு சொல்றாரு. அதாவது தான தர்மங்கள் எல்லாம் விட சொல்லல. அதாவது அன்னெசரி திங்ஸ் ஓனர்ஷிப்பை விடு, ஓனர்ஷிப்பை விடுன்றாரு. ஓனர்ஷிப்பை விடுன்றாரு. நான் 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 எனது எனது அதை விட்டுடுங்கிறாங்க. நான்ன்றதை விடு. சோ பேசிக்கலி என்ன சொல்றாரு, நான் தான் டூவர்ன்றதை விடுன்றாரு. அதாவது இட் மீன்ஸ் அடிஷனல் ரெனன்சியேஷன். செயலை விடுறது ஒரு ரெனன்சியேஷன், நான் செயல் பண்ணி அதோட பலனை விடுறது அட்வான்ஸ் ரெனன்சியேஷன். உங்களுக்கு புரியுதுங்களா? நான் சம்பாதிக்கவே இல்ல பைசா, அதை தானம் பண்ண முடியும், ஒன்றும் தெரியுது இல்ல. ஆனா நான் சம்பாதிச்ச பைசாவை தானம் பண்ணனா அது என்னோட பைசான்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் நான் அந்த ஃபீலிங்கை நான் விடணும். அண்டர்ஸ்டுட்? சோ அதனால ஸ்ரீலா பிரபாத் என்ன சொல்றாரு, எந்த சாக்ரிஃபைஸ நிறுத்தணும் அப்படின்னா நம்ம பௌதிகத்துல அட்வான்ஸ் ஆகிற சாக்ரிஃபைஸ விடணும். எதை விடக்கூடாதுன்னா இப்ப சித்திரலேகா மாதாஜி சொன்னதா, அதாவது நம்ம மத்த தானம் இதெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா அது வந்து ஸ்பிரிச்சுவலி அட்வான்ஸ் ஆகுது. சோ எந்த ஸ்டேஜ்லயுமே கிருஷ்ணா கிட்ட கூட்டிட்டு போறத விடக்கூடாது. நான் பண்ற ஜபம் விடக்கூடாது, நான் பண்ற கோயில் வர்ஷிப் விடக்கூடாது, டிவோட்டிக்கு சேவை செய்யறது விடக்கூடாது. ஆனா சேரிட்டி வந்து டிவோஷனல் சர்வீஸ் கோசரம் ஹெல்ப் ஆகுது, விடக்கூடாது. ஆனா எதை நான் விடணும்னா நான் வந்து எனக்கு அது பௌதிகத்துல லாபம் வரும்னா அதை நான் விட்டுறணும். 7th verse. नियतस्य तु सन्त्यासः कर्मणोदो बध्यते மோகாத்தஸ்ய பரித்யாகஸ்தாமஸ் பரிகீர்த்திதः. விதிக்கப்பட்ட கடமைகளை என்றுமே துறக்கக்கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் அத்தகு துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, இப்ப வந்து நான் ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வியை மறுபடியும் கேட்க போறேன். சன்னியாசி அதாவது கர்ம தியாகி அண்ட் கர்ம பல தியாகி. சன்னியாசி ஆர் பலனை தியாகம் பண்றது ரெண்டும் ஒன்னா இல்லையா? இல்ல மாதாஜி. மத்தவங்க எல்லாருமே சொல்லுங்க ஆன்சர். இங்க வந்து ஸ்ரீலா பிரபாத் ரெண்டையுமே ரெனன்சியேஷன் சொல்லியிருக்காரு.
கிருஷ்ணரும் என்ன சொல்றாருன்னா ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஈக்குவல் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா தே ஆர் நாட் டிஃபரெண்ட் சொல்லியிருக்காரு. அதாவது கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டுமே வந்து எதுக்கோசரம் கிருஷ்ணர் கிட்ட கூட்டிட்டு போறதா. எக்ஸாம்பிள் குக்கிங், ஒரு சன்னியாசி குக் பண்ணலாமா பண்ணக்கூடாது? பண்ணலாம் மாதாஜி. பண்ணலாம் மாதாஜி, சன்னியாசி குக் பண்ணக்கூடாது. பண்ணக்கூடாது. இல்ல தனக்கா பண்ணக்கூடாது மாதாஜி. தனக்கா அது தனக்கா இறைவனுக்காக பண்ணக்கூடாது, பொதுவா பண்ணலாம் பண்ணி கொடுக்கலாம். மாதாஜி. அப்ப யாருக்கு அவரோட கோசரம் பண்ணலாங்க? குருவுக்காக அவர் பண்ணி கொடுக்கலாம். டெய்டிஸ் கொடுப்பாங்க. வெரி நைஸ். ஐ திங்க் பிரபு விஜயா பிரபு சொன்னதா பர்ஃபெக்ட் கரெக்ட். ஆன்சர். ஆமா அவர் மாதாஜி. வந்து டெய்டிஸ் கோசரம் அவரு குக் பண்ணலாம். சோ குக் பண்ண கூடாதுன்றது ஒரு கான்செப்ட். ஆனா டெய்டிஸ் கோசரம். அதே மாதிரி ஒரு சன்னியாசி கல்யாணம் பண்ணி வைக்கலாமா வைக்க கூடாதா? வைக்கலாம் மாதாஜி. கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது மாதாஜி. அவர் தான் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அவர் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். அதுல ப்ராப்ளம் இல்ல. எதுக்குன்னா நம்ம செயல்களை ரினவுன்ஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா அப்படி பண்ணோம்னா அது இல்யூஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன் என்ன, அந்த கர்ம பலன் ரைட், பிராயச்சித்தம் இந்த மாதிரி அதை விடணுமே தவிர நித்திய கர்மாங்களை ஈவன் சன்னியாசி விடக்கூடாது. சாண்டிங்கோ சேரிட்டியோ எதுவுமே பண்றதை நிறுத்தக்கூடாது. ஏன்னா அப்ப எதை விடணும்? காமிய கர்மங்கள். இது வந்து ஏன்னா காமிய கர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பாண்டேஜ்ல காமிய கர்மங்கள்ன்றது என்ன நான் வந்து இதை செஞ்சேன்னா நான் வந்து சொர்க்கத்துக்கு போவேன். நான் பிராயச்சித்தம் எதுக்கு செய்யறேன்? நான் பாவம் செஞ்சேன், பிராயச்சித்தம் பண்ணேன்னா எனக்கு வந்து பாவங்கள் ஆயிடுச்சு, நான் வந்து இன்னும் ஐ பி பெட்டர் ஆஃப் அந்த மாதிரி ரைட். அது பண்ணக்கூடாது. எதை பண்ணணும்? பௌதிக சாட்டிஸ்பாக்சனை விட்டுடணும். நித்திய கர்மா அண்ட் நைமித்த கர்மாக்கள் அப்படின்னு சொல்றது எப்பவுமே விடக்கூடாதுன்னு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. எதுக்குன்னா நித்திய கர்மா, நான் குழந்தைய பாத்துக்கணும், ஒய்ஃபை பாத்துக்கணும், விட்டு ஓடிடுறேன், என்னோட நித்திய கர்மா விட்டேன்னா யூ ஆர் எஸ்கேப்பிங். மோகன்தாஸ் பிரபு கரெக்டா வேர்ட் யூஸ் பண்ணாரு. யூ கேனாட் எஸ்கேப், யூ கேனாட் ரன் அவே ஃப்ரம் யுவர் டியூட்டி. அதுதான் நித்திய கர்மா. அதை விடக்கூடாது. ஏன்னா எதனால விடுறாங்க? 3-4 ரீசன். அதுதான் பௌதிகம் ப்ராப்ளம் அப்படின்னு விட்டு போனா அந்த மோகம் வந்து மோட் ஆஃப் இக்னரன்ஸ். அதை நம்ம விட்டு போகக்கூடாது அப்படின்னு. நித்திய கர்மாங்கள்ல வந்து 5 கேட்டகரி இருக்கு. யாருக்காவது தெரியுமா? பஞ்ச யக்னா, இதுக்கு பேர் வந்து பஞ்ச மகா யக்னான்ற பேரு. யாருக்காவது அதெல்லாம் என்னன்னு தெரியுமா? தெரியலலாம் ட்ரை பண்ணலாம். பிரம்ம யஜ்ஞம், எக்ஸலண்ட், தேவ யஜ்ஞம், வெரி நைஸ். அப்புறம் தமிழ்ல கரெக்டா வருங்க மாதாஜி. பிரம்ம யஜ்ஞம் வந்து இந்த வேதங்களை படிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பிரம்ம யஜ்ஞத்துல வருது. வெரி நைஸ். பிரம்ம யக்னம்ன்றது வேதங்களை படிக்கிறது. அப்புறம் வந்து தேவ யக்னம், தேவ யஜ்ஞம் வந்து தேவர்களை திருப்திப்படுத்துறது வந்து தேவர்களை திருப்திப்படுத்து. வெரி நைஸ், ரைட். நெக்ஸ்ட் அப்புறம் பித்ரு யஜ்ஞம், பித்ருயஜ்ஞம் பண்ணுவாங்கல்ல மாதாஜி, பித்ருயஜ்ஞம் சொல்றீங்கல்ல, பித்ருகளுக்கு எல்லாம் ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி, அவர் முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. பித்ரு யஜ்ஞம் மாதாஜி. பித்ரு யக்னம் வெரி நைஸ். அதாவது நம்ம வந்து ஆன்சிஸ்டர்ஸ்க்கு வைக்கிறது பித்ரு பூஜை. திருப்திப்படுத்துறது, அவங்க திருப்திப்படுத்துறது. அப்புறம் வந்து அதாவது பிற உயிர்களை திருப்திப்படுத்துறதுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க. அது வந்து பூத யக்னம், பூத யஜ்ஞம் மாதாஜி. தென் 5வது வந்து சாரி மாதாஜி, ரீகால் பண்ண முடியல. போய் என்ன மறந்துட்டீங்க? உங்களை மறந்துட்டீங்க. நரயக்னா ஓகே. ரைட், மனிதர்கள் கோசரம். அதாவது ஒரு கெஸ்ட் வந்து ஃபீட் பண்றது, அப்புறம் மத்த மனிதர்களை. பூதயக்னா இஸ் லார்ஜ்லி ரிலேட்டட் டு அதர் தேன் ஹியூமன் பீயிங். நரயக்னா இஸ் லார்ஜ்லி ரிலேட்டட் டு ஹியூமன் பீயிங், ஹாஸ்பிட்டாலிட்டி. ரைட், இதுதான். சோ நித்திய யக்னா வந்து டெய்லி பண்ற பஞ்ச மகா யக்னங்கள் ஒண்ணு. நைமித்த கர்மா அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா நம்ம விவாக கர்மா, மந்த்லி வீக்லி அந்த மாதிரி இருக்கும் ரைட். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து சமைக்கிறது, ஆஃபர் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நித்திய கர்மால வராது. நைமித்த நீங்க சொல்லிங்க மாதிரி டெய்லி பிரசாதத்தை சொல்ல எதுவுமே கோயில். இப்ப வந்து நான் சொன்ன மாதிரி குக்கிங் அவன் பண்ணலானாலும் பண்ணணும், கல்யாணம் அவன் பண்ணிக்கலானாலும் பண்ணி வைக்கணும் ரைட். இது டெய்லி இருக்காது. இந்த மாதிரி ஒகேஷன் ஏன் அதை விடக்கூடாதுன்னா இந்த மாதிரி பண்றது லிபரேஷன் வரும் நம்ம பண்றதால. ஆனா அதை வந்து பாத்தீங்கன்னா அவன் உடம்புக்கோசரம் பண்ணல, அவன் வந்து ஒரு ரீசன் கோசரம் பண்றான். இப்ப வந்து அப்போ நீங்க சொல்லுவீங்க எதுக்கு மாதாஜி தேவர்களை வழிபாடு? இது தேவர்கள் வழிபாடு பத்தி சொல்ல, பண்ண வேண்டிய கர்மங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா யாராவது தேவர்களை ஒர்க் பண்றாங்கன்னா எப்படி பண்ணணும்? அவங்க வந்து கிருஷ்ணரோட பார்ட் அண்ட் பார்சல் என்ற பாவத்துல பண்ணணும் அப்படின்னு. இப்போ சிலர் சொல்லுவாங்க எனக்கு வேணவே வேணாம், நான் கம்ப்ளீட்டா நித்திய கர்மா பண்ண மாட்டேன், எல்லாம் தூக்கி போட்டு போவேன். இப்போ இஸ்கான்ல கூட பாத்தீங்கன்னா பித்ரு பூஜை எல்லாம் பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணுங்க. ஆனா பித்ருவே வச்சு பூஜை பண்ணாதீங்க. யாந்தி தேவா விரதா தேவான் பித்ரு யாந்தி பித்ருவதா பூதானி யாஞ்சி பூதேஜோ யாந்தி மாத்யாஜினோ பிமாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எதை இருந்தாலும் அதை பண்ணிதான் ஆகணும். ஆனா அதை கம்ப்ளீட்டா விட்டு கொடுக்கறத பத்தி சொல்லல அப்படின்றத பாக்கணும். நான் வந்து வைகுண்ட மாதாஜி வந்துட்டாங்களான்னு செக் பண்ணுங்க. வந்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்க.
வரலன்னா 8th verse படிங்க. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் மாதாஜி. கேளுங்க பிரபு. பிராயச்சித்தம் சொல்றாங்க இல்லையா, பிராயச்சித்தம் பரிகாரம் எல்லாம். பிராயச்சித்தம் பரிகாரம் கூட செகண்டரி மாதாஜி. பிராயச்சித்தம் வந்து நம்ம பண்றது வந்து நம்ம முற்பிறவியில பண்ண தவறுகளை வந்து அதுக்கு ஒரு அதை காம்பன்சேட் பண்றதுக்கு நம்ம பண்றதுதான் பிராயச்சித்தம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது வந்து நம்ம பகவான் சொல்றாரு எல்லா பாவங்களையும் தொலைத்தவர்களுக்கு தான் வந்து இந்த கிருஷ்ணரோட இது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருஷம் சொல்றாரு மாதாஜி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பாவங்களை தொலைப்பதற்காக நம்ம வந்து பிராயச்சித்தம் பண்றது எப்படிங்க மாதாஜி? அது அது கரெக்டா அது பண்ணலாமா? புரியல பிரபு, நீங்க மறுபடியும் சொல்லுங்க. அதாவது பாவம் முழுசா வந்து பாவங்களை தொலைத்து புண்ணிய பலன்களை மட்டுமே வைத்திருப்பவர்கள் வந்து என்னை வந்து சேர்வதற்கு தகுதி பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துல வருதுங்க மாதாஜி. கரெக்டா எந்த வருஷம் எனக்கு தெரியல. பாவங்களை தொலைத்து புண்ணியம் பண்றதுக்கோசரம் புண்ணியங்களை மட்டுமே வைத்திருப்பவர்கள் வந்து என்னை வந்து அடைவதற்கான தகுதியை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஒரு வருஷத்துல. நோ, ஐ திங்க் நீங்க சொல்ற வந்து ஏஷாம் சத்தத்தை யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தித்தேன்னு நினைக்கிறேன் நீங்க சொல்றது. அதாவது ஏஷாம் சத்தத்தை யுக்தானாம், என்னையே நினைச்சிட்டு இருக்காங்க, பாவங்கள் எல்லாம் துறந்து புண்ணியங்களை செய்யறவர்கள் தான் என்ன வந்து அடைவாங்க. ஐ திங்க் யூ டாக்கிங் அபௌட் தட் verse 7, ரைட்? ரைட். அது வேற அர்த்தம் பிரபு. அவங்க மீன் பண்றது என்னன்னா, ஏஷாம் சத்தத்தை யுக்தானாமனாலே எப்ப பாருமே இங்க மீன் பண்றது ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. அதுக்கு மேல பாவங்களை செய்யாமல் இருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட நாம சாண்ட் பண்றதுல 7th offense என்ன? Seventh offense வந்து to consider to commit sinful activities by the on the strength of the holy name. நான் ஜபம் பண்றேன், இது பாவங்களை துறக்கும் சொல்லிட்டு நான் பாவம் ஒரு சைட்ல பண்ணிட்டே இருக்கேன். பாவம் பண்ற ஸ்பீடை விட ஜபம் நான் எக்ஸ்ட்ராவா பண்ணா அது துறக்கும்னு சொன்னா அதுதான் பெரிய பாவம். நான் கேட்க வந்து அது இல்ல, அந்த பாயிண்ட்ல நான் கேட்க வரல மாதாஜி. பிராயச்சித்தம் நான் கேட்கறது வந்து ஜபம் பண்றது பாயிண்ட்டுக்கே நான் வரல. அது அந்த இதை வந்து ஜபம் பண்ணா வந்து என் பாவங்கள் துறைந்து போகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட்ல நான் கேட்கல. நான் கேட்கறது என்னன்னா வந்து இப்போ நம்ம ஜாதகத்துல ஜாதகம் பாக்குறவங்க வந்து நீங்க இந்த மாதிரி இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பிராயச்சித்தம் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா. ஜாதகத்துல பார்த்தா ஒரு சிலர் வந்து பார்த்து இந்த மாதிரி நீங்க வந்து போன ஜென்மத்துல இந்த பிரச்சனை தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, சோ இதுக்கு வந்து நீங்க இந்த பிராயச்சித்தம் பண்ணலாம்னு சொல்லி நம்ம சொல்றாங்க. அது நம்ம பண்ணணுமா பண்ண வேண்டாமா? இஸ் தட் யுவர் क्वेश्चन? அதான் தேவையில்லை. ஏன்னா அதுதான் நான் சொல்றேன், அது வந்து காமிய கர்மத்துல வரும். நீங்க பிராயச்சித்தம் பண்ண தேவையே இல்லை. ஏன்னா நீங்க பண்ற பாவத்தை வந்து ஆட்டோமேட்டிக்லி கிருஷ்ணர் சொல்ல சர்வதர்மம் பரித்தியாஜ மாமேகம் சரணம் ரஜா, என்கிட்ட சரணடி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்க ஏன் இந்த மாதிரி ஒரு பிராயச்சித்தம் பண்ணி என்னோட ப்ரீவியஸ் கர்மத்தை எடுத்துக்கணும்? எதுக்குன்னு சொல்றேன், ப்ரீவியஸ் கர்மத்தை நான் அவாய்ட் பண்ணணும்னு இல்ல, ப்ரீவியஸ் புண்ணியத்தை கூட நீங்க அவாய்ட் பண்ணணும். இது இனிமே நம்ம பார்க்க போறோம் கம்மிங் வர்சஸ்ல. ஐ டோன்ட் நீட் கிரெடிட்ஸ் ஃபார் நாட் ஜஸ்ட் பேட், ஈவன் குட் கூட எனக்கு வேண்டாம். யாருக்கெல்லாம் குட் கர்மாவோட கிரெடிட்ஸ் வேணும் இந்த கிளாஸ்ல? வேணாம் மாதாஜி. மாதாஜி போயிட்டு திருப்பி வருவோம் மாதாஜி இந்த பூலோகத்துக்கு. சேது மாதாஜி சொன்ன மாதிரி வேணும் அப்படின்னு எல்லாருமே லெவல் 1 and 2ல கேட்டீங்கன்னா எல்லாருமே வேணும்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. பட் இப்போ வேணாம். எதுக்குன்னா we will come back. அதே மாதிரி நான் பாவ செயலுக்கு நான் டெலீட் பண்றேன்னு எதுக்கு? எனக்கு புண்ணிய செயல் கூட வேணாமே பிரபு கிரெடிட். புரியுதுங்களா? புரியுது. பிராயச்சித்தம் வந்து நான் பாவத்துக்கு இல்ல புண்ணியத்துக்கும் பண்ணுவோம். எனக்கு ஐ டோன்ட் வாண்ட் போத்னு, அததான் பக்தி அனுவோம். அதை நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம். அப்ப ஏன் நான் ஸ்பெசிபிக்கா பேட் உண்டி எடுத்து ஐ ஹேவ் டு டூ, ரைட்? அததான் பாயிண்ட் சொல்றாங்க. 2வது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா, நம்ம பாவம் புண்ணியம்னு எடுத்தோம்னா பாவம் பண்ணா நரகத்துக்கு போயிட்டு புண்ணியம் பண்ணா சொர்க்கத்துக்கு போவோமே தவிர அக்கௌண்ட் செட்டில் ஆகாது. 100 புண்ணியங்கள் 2 பாவங்கள் -98 நாள் நான் சொர்க்கத்துல இருப்பேன்றதுல பாவத்துக்கு அந்த 2க்கு ஐ வில் கோ டு நரகம். இதுதான் விஷயம். அப்போ எனக்கு 2மே வேண்டாம் நரக்கம்னா நான் வந்து என்ன பண்ணணும்? ஐ வில் டூ ஒன்லி ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டி. அதை தெரிஞ்சுக்கணும். சித்ரா மாதாஜி. எஸ் மாதாஜி. நீங்க ஏதோ கேள்வி கேட்டீங்க, நான் உங்களை ஸ்டாப் பண்ணேன். இப்போ கேளுங்க மாதா. இல்ல நான் கேட்கல மாதாஜி. வேற யாரோ கேட்ட வந்தாங்க, நான் வந்து இன்டரப்ட் பண்ணேன். இதை முடிக்கட்டும் இவரு இல்லையா? ஓகே, நோ ப்ராப்ளம். இல்ல அதேதான் அந்த பித்திருக்கர்மாக்கு அது சொன்னேன், அவங்க சொல்லிட்டாங்க. அது அவங்கள வேற ஒண்ணும் இல்ல. நோ ப்ராப்ளம். 8th verse யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துக்கம் இத்யேவ யத் கர்ம காயக்லேஷ பயாத்யஜேத் சா கிருத்வா ராஜசம் தியாகம் நைவ தியாக பலம் லபேத். தொல்லை நிறைந்தவை என்று கருதியோ உடல் அசௌகரியத்திற்கான பயத்தினாலோ விதிக்கப்பட்ட கடமைகளை துறப்பவன்
ரஜோகுணத்தில் துறப்பதாக கூறப்படுகின்றது. இத்தகு செயல் துறவின் பலனை ஒருபோதும் வழங்க இயலாது. பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சேன்னா எனக்கு டெய்லி எந்திரிச்சேன்னா எனக்கு உடம்பு கெட்டு போயிடும், பயம். ரைட். அதே மாதிரி சிலர் சொல்லுவாங்கல்ல, ஐயோ நான் நான்வெஜ் விட்டா எனக்கு ஸ்ட்ரென்த் போயிடும். இப்போ நான் வந்து பணம் ஏர்ன் பண்றதை விட்டுட்டேன்னா என்ன ஆகும்? இந்த பெஸ்ட் விட்டுறலாம். அதுதான். ஏன்னா அப்போனா பணத்து மேல எனக்கு ஆசை வந்துடும். பணம் சம்பாரிச்சா அதுக்கு நான் பணமே சம்பாதிக்காம இருந்தா அதுதான் பெஸ்ட். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயத்தினால வரும். ரைட். அதனால இல்ல உடம்பு கஷ்டம்ன்ற ட்ரபிள். ஒண்ணு ஃபியர், ரெண்டாவது ஒண்ணு பயம், இன்னொன்னு வந்து கஷ்டம். இந்த 2 நாள்ல நான் துறக்கிறது வந்து பேஷன். இதுக்கு முன்னாடி என்ன சொன்னோம்? நான் அட்டாச்மெண்ட் ஆயிடுவேன் அப்படின்னு வேலையை விட்டு ஓடி போனா இக்னோரன்ஸ். இப்போ பயத்தினால பண்ணா இட் இஸ் கால்ட் என்ன? இட் இஸ் கால்ட் அவுட் ஆஃப் ஃபியர் ஆர் உடம்பு பிராங்க் பிரச்சனைனால. இது வந்து ராஜசிகம் அப்படின்னு. எதுக்குனாலும் அவனுக்கு கிளியரா தெரியணும். இந்த வந்து பலராம் வித்யாபூஷன் சொல்றாரு, இது வந்து ட்ரபிளா இருந்தாலும் நான் பண்ணணும், ஃபாஸ்டிங் பண்ணணும். ஆனா நான் தான் டூயர் பண்ணக்கூடாது. நிறைய தடவை ஏகாதசி ஃபாஸ்டிங் அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நீ என்னால எப்படி பண்ண முடியும் தெரியல, நீ இல்ல கிருஷ்ணர் பண்ண வைப்பாரு. ஏன்னா ஐ எம் தி டூயர் நினைக்கிறேன். அதை விட்டுட்டு he will take care of me என்ற ஃபீலிங் வரணும். அதனால எதுவா இருந்தாலும் பாடி பெயின் ஆகுமே, காலையில எந்திரிக்க முடியுமா, இப்படி எல்லாம் நினைக்க கூடாது. இப்போ வந்து நிறைய எக்ஸசைஸ், நிறைய ஸ்ட்ரென்வெஸ். ஒரு நாள் முடியலன்னா படுத்துக்கலாம், அதுக்கு நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ என்னோட ஃப்ரெண்டு ஒண்ணு இருக்கா, வெரி ஸ்வீட். ரொம்ப நாள்ல இருந்து டிவோஷன் பண்ணிட்டு இருக்கா, 19 இயர்ஸ்ல இருந்து. ரொம்ப வருடமா அவ பண்ணிட்டு இருக்கா. இன்ஃபேக்ட் வீட்டை விட்டு கூட, டிவோஷனா இருந்தா வீட்டை விட்டு வெளில போனா, லவ் கோசரம் வீட்டை விட்டு வெளில போன அவங்கள பாத்திருக்கேன். ஆனா டிவோஷன் கோசரம் ஓடினாவ அவதான். ரைட். தன்னை விட ஃபேமிலியை விட தாய்ந்த குலத்துல இருந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா, ஏன்னா இஸ்கான் டிவோட்டின்றதால. இவ்வளவு பண்ண அவ இப்போ செகண்ட் இனிஷியேஷனுக்கு ஆஃபர் பண்ணிட்டா. அவ என்ன சொன்னானா, ஐயோ நான் லவ் இட்யா, ஆனா நான் ஈவினிங் வேற குளிக்கணும், என்னால முடியவே முடியாது. இது எனக்கு வந்து ரொம்ப சப்ப மேட்டரா இருக்கு. ஏன்னா எவ்வளவு பண்ணிருக்காங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? வீடு போராட்டம் அப்படி இருக்கச்சே. எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் அவளை கம்பேர் பண்ண முடியாது, பட் ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி இருந்தோம்னா அது ரஜ குணத்தில் வரும். அப்படி பண்ணக்கூடாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லல அப்படின்னு. அவன் வந்து ரினன்சியேஷன் ஆஃப் ஃப்ரூட்ஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு. இப்ப ஸ்ரீலா பிரபுபாதும் என்ன சொல்லியிருக்காரு? இப்போ உடம்பு பிரச்சனைன்றதால எந்த காரணத்துமே விடக்கூடாதுன்னு. ராமானுஜர் என்ன பண்ணியிருக்காரு? அவர் வந்து இது வந்து பியூரிட்டி ஆஃப் மைண்ட் கொடுக்கறது, அதனால கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐ திங்க் வைகுண்ட மாதாஜி வந்துட்டாங்களா? That's what I want to highlight. She has come. When you said Hare Krishna, I understood. Okay, இதோட நான் இதை ஸ்டாப் பண்றேன். மாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபியைவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்டர் விஜய். ஹரே கிருஷ்ணா. வைகுண்ட மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. வைகுண்ட மாதாஜி எங்க இருக்காங்க தெரியல. நான் இது ஒண்டி பண்ணிட்டேன். ஓகே. இப்போ வந்து ஆட் ஸ்பாட்லைட். ரைட். தேங்க்யூ ஸோ மச். இவங்கதான் வைகுண்ட மாதாஜி. நான் உங்களுக்கு ப்ரீஎம்பே கொடுக்காம நீங்க கிளாஸ்க்கு வாங்க, மத்ததெல்லாம் இங்கே சொல்லிடுறேன்னு சொல்லி கம்பல்சரி அவங்க இழுத்துட்டு வந்திருக்கேன். இவங்களே இங்க கூட்டிட்டு வந்தேன்னா நம்மளோட பக்தி, இட்ஸ் காட் நத்திங் டு வித் பக்தி சாஸ்திரி. நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டுமே, அண்ட் ஸ்பெசிபிக்லி பக்தி சாஸ்திரி அண்ட் பக்தி வைபவ் ஸ்டூடெண்ட் வில் பி அ ஃபெசிலிட்டேட்டர். ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் டீச்சர், அது இன்னொரு சர்க்கிள். ஃபெசிலிட்டேட்டர்னா ஒரு சின்ன டீம் நீங்க லீட் பண்ணுவீங்க. அவங்களுக்கு வந்து பக்தி விருக்ஷா லீடரா ஃபியூச்சர்ல இருப்பீங்க. பட் ஃபார் நவ் யூ வில் பி அ ஃபெசிலிட்டேட்டர். அந்த ஃபெசிலிட்டேட்டருக்கு இன்சார்ஜா வைகுண்ட மாதாஜி இருக்க போறாங்க. அவங்களுக்கே இப்பதான் தெரியும், இப்பதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். சோ அதனால வந்து இந்த கேங் ஃபுல்லா வந்து டெக்னிக்கலி ஒரு டீம் இருப்பாங்க. மேக்ஸிமம் சைஸ் ஆஃப் த டீம் வில் பி 20 ரஃப்லி. இந்த நீங்க எல்லாருமே வந்து எப்படி பண்றீங்க அப்படின்றத இந்த பீஸ் வந்து வைகுண்ட மாதாஜி வில் டேக் ஓவர். இப்போ வைகுண்ட மாதாஜிக்கு கூட ஒரு என்ன ப்ரீஎம்டே இல்லாததால இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு அவங்க உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலா கான்டாக்ட் பண்ணுவாங்க. நான் ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்றேன், ஒரே ஒரு செகண்ட். கிருஷ்ணா பிரபு, நான் தானே ஹோஸ்ட், எனக்கு ரெக்கார்டிங்கே காணுமே. ஓகே. ரெக்கார்டிங் பண்ணல மாதாஜி, லைவ் தான் போயிட்டு இருக்கு.